இன்னும் 3 நாளில் இந்தியா பாகிஸ்தான் T20 வேர்ல்ட் கப் மேட்ச் உங்கள் எல்லாருக்கும் தெரியும். மெல்பர்னில் நியூஸ் எல்லாம் பார்த்துருப்பீங்க. மழை பெய்யறதுக்கான சான்சஸ் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு. சான்சஸ் இருக்குது கண்டிப்பாக. ஆக்சுவலி வெள்ளி சனி 2 நாள்லேருந்து மழை ஸ்டார்ட் ஆகிடும். சண்டே ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா நாட்கள் ஆக ஆக அந்த ஹெவி ரெயினுக்கான சான்ஸ் வந்து கம்மியாகிட்டுருக்கு. ஒரு 2 நாள் முன்னாடி 80% 90% இருந்தது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா 60% தான் அந்த ஏரியாவில் மழை பெய்யறதுக்கு சான்ஸு. மழை இருக்கும், ஆனால் கண்டிப்பாக ஷவர்ஸ் இருக்கும், ஆனால் ஹெவி ரெயின் இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன் நான். ஸோ கண்டிப்பாக மேட்ச் நடக்கும்னு நினைக்கிறேன். ஏதாவது ஒரு கெப்பாசிட்டியில் ரெடியூஸ் ஓவர்ஸ்லையாவது மேட்ச் நடக்கும். என்சிசியோட ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி பற்றி நமக்கு தெரியும், வேர்ல்ட் கிளாஸ் ஃபெசிலிட்டி. மழை விட்டோன்னா உடனே கிளியர் பண்ணிட்டு மேட்ச் ஆரம்பிச்சிருவாங்க. முக்கியமான மேட்ச்சு இந்தியா போன வேர்ல்ட் கப்பில் விட்டு இந்த வேர்ல்ட் கப் அடிக்கணும். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. இன்றைக்கி பாருங்கள், புதன்கிழமை எவ்வளோ கிளியராக இருக்குது, ஒரு க்ளவுட் கூட இல்லை. பார்ப்போம், நாளைக்கும் வந்து கிளியராக தான் இருக்க போகுது. ஆனால் வெள்ளிக்கிழமை வந்து மழையா. ஹோப்ஃபுல்லி சண்டே கிளியர் ஆகிடும் நினைக்கிறேன். பார்க்கலாம்.